டேய் சவலா, நல்லா பண்ற காலங்காத்தால. அது ஒண்ணும் இல்ல வாத்தியார. நேத்து கேரளா போயிருந்தா அங்க ஒரு ஜோசிகாரனை பார்த்தேன். சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னா ஓடுற ஓடையில 9 மணி நேரம் தியானம் பண்ணணுமா. அப்படி பண்ணா சீக்கிரமா கல்யாணம் ஆயிடுமா. அதான் தியானம் பண்ணுறேன். டேய், இப்படி பண்ணா சீக்கிரமா கல்யாணம் ஆகாது. சீக்கிரமா காரியம் தான் ஆகும் உனக்கு. யோ வாத்தியார, காலங்காத்தால அபசகனமா பேசாதியா. அப்போ அசிங்கமா பேசிட்டாடா. மகன கல்யாண ஆசையில ஜன்னி வந்து சாவ போடா. மேல வந்து தோணடா பைத்தியக்கார பையில.